வணக்கம். நான் உங்கள் கேபிஎன் கோபி. இந்த செட்டு எங்கே அமைச்சிருக்கோம்னா ஹைதராபாத்தில் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 32க்கு 112 32/112 சைஸில் பண்ணியிருக்கோம். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 16 பார்ட்டிஷன், லெஃப்ட் சைடு 8, ரைட் சைடில் 8, டோட்டலாக 16 பார்ட்டிஷனில் பண்ணியிருக்கோம். இந்த செட்டில் ஒரு 2-3 விஷயங்கள் நம்ம கிளைண்ட்டுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா, எப்போதும் ரெகுலராக பண்ணும்போது ஒரு ரேம்ப் வந்து ஃப்ரீயாக பண்ணியிருப்போம். இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்னொரு ரேம்ப் வேணும்னு பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் சைடில் வந்து 4 அடிக்கு சீட்டு இழுத்துருப்போம். மலைச்சாரலுக்காக அவங்க எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க, அது நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் சீட்டு வந்து ஜேஎஸ்டபிள்யூ சீட்டு கேட்டிருக்காங்க, அதுவும் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 35 டேஸ் டைம் கேட்டிருந்தோம். ஆனால் கிளைண்ட் வந்து எனக்கு ஒரு 20 டேஸில் எனக்கு வேணும் கோபி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக இதை உடனே எப்போதுமே நம்ம கம்பெனியில் பாதி ஒர்க் பண்ணிவிட்டு மீதி ஒர்க் அவங்க இடத்துல பண்ணுவோம். இந்த ப்ராஜெக்ட் மட்டும் கொஞ்சம் அர்ஜெண்ட்டாக வேணும் அப்படின்றதுக்காக ரா மெட்டீரியல் ஃபுல்லாகவே அவங்க இடத்துல கொண்டு போய்ட்டு அவங்க இடத்துல தான் ஃப்ரேமில் இருந்து, ட்ரெஸ்ஸில் இருந்து, பர்லிங்லேருந்து டோட்டலாகவே இந்த செட்டு ஃபுல்லாகவே அவங்க இடத்துல தான் பண்ணியிருக்கோம். டோட்டலாக இதுக்கு எவ்வளோ நாள் ப்ராஜெக்ட் டைம் எடுத்திருக்கோம்னா 13 டேஸ், 13 நாட்களில் இந்த ஒர்க்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களே எதிர்பார்க்கல, ஏன்னா அவங்க வந்து 20 டேஸில் கேட்டிருந்தாங்க. விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்குள்ளே நாங்கள் வேலையை முடித்து ஆடை ஏற்றணும், விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இந்த வேலையை நைட்டும் பகலுமா முடித்து கொடுத்துருக்கோம். ஆஸ் யூஷுவல் ஸ்லாட்டர் பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஸ்லாட்டர் பிளாஸ்டிக் பண்ணியிருக்கோம். ஆடு நிற்கிறதுக்கு க்ரீனும், நடப்பாதைக்கு வந்து ரெட்டும் பண்ணியிருக்கோம். சீட்டு கலர் வந்து ரூஃபிங் சீட்டு கலர் பார்த்திங்கன்னா க்ரீன் வித் ஒயிட்டு, ஆஃப் ஒயிட் பண்ணியிருக்கோம். பார்ட்டிஷன்ற சைஸ் பார்த்திங்கன்னா 14க்கு 13ன்ற சைஸில் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பார்ட்டிஷன்லையும் பார்த்திங்கன்னா 14லேருந்து 15 ஆடு நிற்கலாம், அந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்கோம். வாட்டர் டேங்க்கு இதுக்கு வந்து 2000 லிட்டர் கேட்டிருக்காங்க, அதனால் 2000 லிட்டர் நம்ம வச்சு கொடுத்துருக்கோம் வாட்டர் டேங்க்கு. கிளைண்ட்டும் பார்த்திங்கன்னா இதோட கிளைண்ட் யாருன்னா பிரியா இண்டஸ்ட்ரீஸ், ரைன் இண்டஸ்ட்ரீஸ்னு சிமெண்ட் கம்பெனியில் சிமெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இந்த செட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஹைதராபாத் முடித்தோன்னா அடுத்தது நெல்லூர்லேயும் அடுத்த ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்ணுன்றதுக்காக சொல்லியிருக்காங்க, பண்ண போகிறோம். பிஓ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நம்மளும் செய்ய போகிறோம். பெயிண்ட் கலர் பார்த்திங்கன்னா ஒயில்டு பர்பிள்னு ஒரு கோட்டு ப்ரைமர், ஒரு கோட் பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே நம்மளோட ஸ்கோப்பில் தான். ரேம்ப்பு வந்து 26 அடிக்கு ரேம்ப்பு வச்சுருக்கோம். அகலம் வந்து 4 அடி. இதில் என்னென்ன இன்க்ளூடிங் வருதுன்னு பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக இருக்கிறவங்களுக்கு சொல்லிடுறேன். கீழே வந்து ஹைட்டு வந்து நார்மலாக 6 அடி வச்சுருக்கோம். இந்த செட்டில் வந்து 8 அடி வச்சுருக்கோம், கிளைண்ட் வேண்டுகோளுக்காக. டோட்டலாக இந்த செட்டு ஃபுல்லாகவே நம்ம தான் அமைச்சு கொடுத்துருக்கோம். A to Z அவங்க பிஓ நம்ம கொட்டேஷன் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பிஓ ரிலீஸ் பண்ணாங்கன்னா டோட்டலாக A to Z எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ளம்பிங் ஒர்க்லேருந்து ஸ்டீல் ஒர்க்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு என்னோடய யூடியூப்பில் அடிக்கடி கேட்குறாங்க. நம்ம ஒவ்வொருத்தவங்க ஒரு ஸ்டைலில் கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ரேட்டு கொடுக்குறோம். அதே போல் ஸ்டீலோட ரேட்டும் உங்களுக்கு தெரியும், ஏற்றம் இறக்கங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். மேலும் தகவல்களுக்கு கேபிஎன் ரூஃபிங் செட் 978877 0786 0431 2660 786. நன்றி, மகிழ்ச்சி.